கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை கூட சிறு சாட்சியாக நிறுத்தினபடியால் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். 2020ஆம் வருடத்திலும் கூட 7 மாதங்களாக கர்த்தர் கிருபையாய் என்னை பாதுகாத்தார். என் தேவைகளை எல்லாம் சந்தித்தார். சமயத்திற்கேற்ற சகாயராய் இருந்தார். என் வியாதிகள் எல்லாம் ஏற்ற பரிகாரியாக இருந்தார். 2016ஆம் வருடம் ஜூலை மாதம் 14ஆம் தேதி கடுமையான தலைவலியினாலும் தலை சுற்றினாலும் பாதிக்கப்பட்டேன். என் அப்பா என்னை மருத்துவர்களின் ஆலோசனையின்படி சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்த பொழுது எனக்கு தலையில் பிரெயின் டியூமர் இருப்பதாக கூறினர். ஒன்று இந்த கட்டியை ஆபரேஷன் செய்து அகற்ற வேண்டும், இல்லை என்றால் அது தானாகவே கரைந்துவிடும் என்று கூறினார்கள். என் அப்பாவும் வீட்டில் உள்ள அனைவரும் மிகவும் கலக்கமுள்ளவர்களாய் காணப்பட்டார்கள். அன்று இரவு நான் தனியாக ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது, ஆண்டவரே, எனக்கு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்களே, நான் மருந்து மாத்திரை எடுக்க மாட்டேன், நீர் என்னை குணப்படுத்தும் என்று ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்படி ஜெபித்து கொண்டிருந்த பொழுது எனக்குள் தாமே ஆவியானவர் என்னுடனே பேசினார். நானே உன் பரிகாரியாக கர்த்தர், என் இரத்தத்தினாலும் தழும்புகளினாலும் உன்னை குணமாக்குவேன் என்று என்னுடனே பேசினார். எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ள தேவன் என்றும், என் தேவன் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரன் அல்ல என்று முழு நிச்சயமாய் விசுவாசித்தேன். அதுபோலவே தேவன் என்னை அற்புதமாக நடத்தினார். இந்த வருடம் கடந்த ஜூன் மாதம் நான் மருத்துவமனைக்கு ஸ்கேன் செய்து பார்த்த பொழுது 2/4 அது கரைந்து விட்டது. இன்னும் இருக்கிறதை எஷடாவாகிய என் தேவன் பார்த்து கொள்வார் என்று விசுவாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த மாதம் நான் என் தாயாருடன் பேங்க்குக்கு சென்று வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்த பொழுது எங்கள் பின்னாடி வந்ததான லாரி, நான் வந்ததான ஆட்டோவின் மேல் ஒரு இடி இடித்தது. நான் உடனே ஏசப்பா, இயேசுவே என்று கத்தினேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட தேவன் ஒரு துளி காயம் கூட இல்லாமல் அற்புதமாக பாதுகாத்தார். நான் பத்திரமாய் வீடு வந்து சேரவும் தேவன் எனக்கு உதவி செய்தார். நான் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன், ஒன்றுக்கும் தகுதியில்லாத என்னை எந்த நோக்கத்திற்கென்று தெரிந்தெடுத்து நடத்தி வருகிறாரோ அந்த நோக்கத்தை மற்றும் என்னை நிறைவேற்றவும், ஆவிக்குரிய ஜீவித்தில் இன்னும் அதிகமாய் வளரவும், என்ன வந்தாலும் இயேசு கிறிஸ்துவை மட்டும் நேசிக்கவும், இயேசுவுக்காக ஜீவிக்கவும் நீங்கள் யாவரும் எனக்காக ஜெபிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு என் சிறு சாட்சியை முடிக்கிறேன். இம்மட்டும் யான் ஜீவிப்பது உம் தயவு அல்லவோ இயேசுநாயகா. இம்மட்டும் யான் ஜீவிப்பது உம் தயவு அல்லவோ இயேசுநாயகா. உம் சீரகத்தின் கீழில் மறைவிடே, தீங்கென்னை அணுகாது காத்திடுவீரே. உம் சீரகத்தின் கீழில் மறைவேனே, தீங்கென்னை அணுகாது காத்திடுவீரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.